ப்ரோ கீழே வைங்க தள்ளிக்கங்க அழைக்கங்க. இந்த மாதிரி ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எந்த கண்டிஷன் உங்க வீட்டுக்கு வந்து சர்வீஸ் பண்ணிடுவாங்க. ஆமாங்க, உங்க வீட்டுல இருக்க ஃப்ரிட்ஜ்ல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், வாஷிங் மிஷின்ல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், ஏசில எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், நீங்க நிலக்கோட்டை வத்தலக்குண்டு செம்பட்டியில எங்க இருந்தாலுமே ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் மட்டும் பண்ணா போதும் 2 ஹவர்ஸ்க்குள்ள உங்க வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணிடுவாங்க. எங்க வீட்டுல ஏசி ரொம்ப நாள் ஓடாம இருந்துச்சு. இந்த தம்பியை கூப்பிட்டோம், நல்லபடியா பார்த்து கொடுத்துட்டாரு. இப்ப நல்லபடியா ஓடிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட நியூ அண்ட் யூஸ்டு ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் இதெல்லாம் யாருமே கொடுக்க முடியாத மாதிரி பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. ஆல்முக்னி இன்ஜினியர்ஸ். நாங்க வந்து 10 வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கோம். உங்க வீட்டுக்கே வந்து பெஸ்டா ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிட்டு மோர் டீடைல்ஸ்க்கு உடனே ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு கால் பண்ணுங்க.